ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு ராஜாக்கு அரண்மனை வாழ்க்கை போர் அடிச்சு போய் கடவுளை தேடணும்னு ஒரு எண்ணம் வருது. அரண்மனை ஆடம்பர வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டு காட்டுக்கு போறான். அங்க ஒரு நதிக்கரையில ஒரு குடில் அமைச்சுட்டு தவம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த நதியில தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு நிறைமாத கர்ப்பிணியான ஒரு மான் வருது. ஒரு சிங்கத்தோட கர்ஜனை கேட்கறது. பயந்து போன அந்த மான் தண்ணிக்குள்ள குதிச்சுடுறது. அப்படியே குட்டி போட்டு செத்து போயிடுறது. அந்த சத்தத்தை கேட்டு இவன் அந்த குட்டி மானை காப்பாத்தி அதுக்கு இலை தழையெல்லாம் போட்டு காப்பாத்தின் இருக்கான். இப்படியே இவன் தவம் பண்றதை எல்லாம் விட்டுட்டு அந்த மானையே பார்த்துட்டு இருக்கான். கால ஓட்டத்துல இவனுக்கும் வயசாயிடுறது. சாகர நேரம் வருது. நாம போயிட்டா இந்த மானுக்கு யார் கதின்னு அந்த மானையே நினைச்சுட்டு செத்து போயிடுறான். மானையே நினைச்சுன்னு செத்ததால மறுபடி மானாவே பிறக்கிறான். தவம் பண்ணினதுனால பழைய ஞாபகம் இருந்தது. அந்த மானை தேடி போறான். அந்த மான் இவனை மறந்து ஜாலியா சுத்தின் இருந்தது. அப்போதான் நினைக்கிறான், நாம் அரண்மனை அரச போகம் எல்லாத்தையும் விட்டாலும் மான் மேல வச்ச ஆசையில திரும்பி பிறந்துட்டோம். அந்த தப்பை இனிமே திரும்பி பண்ணக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்ற இடத்துக்கு போய் அதையெல்லாம் கேட்டுட்டு அன்ன ஆகாரம் இல்லாம கடவுளை நினைச்சிட்டு உயிரை விட்டுடும். அந்த புண்ணியத்துல மனுஷனா பிறக்கும். குடும்பத்தை விட்டு கடவுள் ஞாபகத்துல ஒரு மரத்தடியில வந்து உக்காந்துருப்பான். அந்த நாட்டோட ராஜா அந்த பக்கமா பல்லக்கில் போறான். பல்லக்கு தூக்குற ஒத்தனுக்கு காலில் அடிபட்டுடும். அதனால மரத்தடியில உக்காந்துன்றத இவனை கூப்பிட்டு பல்லக்க தூக்க சொல்லுவான். இவன் கடவுள் ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால இந்த உலகத்து ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறது. அதனால அவனால் சரியா பேலன்ஸ் பண்ணி பல்லக்க தூக்க முடியல. ஒழுங்கா பல்லக்க தூக்க போறியா இல்லையான்னு ராஜா சவுக்கால அடிப்பான். இவன் அடி வாங்கிட்டு சிரிப்பான். ஏன் சிரிக்கிறேன்னு ராஜா கேட்பான். நான் உன்னை விட பெரிய ராஜாவா இருந்தேன். மான் மேல வச்ச ஆசையில மானா பிறந்து இப்போ மனுஷனா பிறந்திருக்கேன்னு சொல்லுவான். அதனால எது மேலேயும் ஆசை இல்லாம தாமரையில தண்ணீர் மாதிரி வாழ்ந்து நம்ம கடமையை மட்டும் சரியா செஞ்சுட்டு வந்தோம்னா நாம மறுபடி பிறக்க மாட்டோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர.